அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் கலைச்சுடர்மணி வேளாங்கண்ணி பேசுகின்றேன். நமது சங்கத்தில் பொதுக்குழு கூட்டத்தில் என்ன சொன்னீங்க, எல்லாருமா மனு கொடுத்தவங்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு பேசியிருந்தீங்க. நிர்வாகம் கமிட்டியில் கூப்பிட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒப்புதல் பண்ணாங்க. 7, 9, 10 அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி போயிருந்தோம். அப்போ கமிட்டியில் கூப்பிட்டு நான் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய நிராகரிச்சிட்டாங்க. நீ வெளியில் ஒரு சங்கத்தில் மெம்பர் ஆகி 1 வருஷத்துக்கு நீ காலண்டர் போடு, உன்னுடைய நல்ல ஒழுக்கத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் மெம்பர் ஆக்கிறதா இல்லையான்ற முடிவுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒழுக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவும் மன வேதனைப்பட்டு நான் வந்துட்டேன் வெளியில். ஒழுக்கம் என்கிட்ட இல்லை அப்படின்றாங்க. சக நடிகர்களுக்கும் தெரியும், பீடி குடிக்க மாட்டேன், சிகரெட் இல்லை, தண்ணி அடிக்கிறதில்ல அப்படின்ற விஷயம் தெரியும். சங்கத்துக்காக பாடுபட்ட எனக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் பொதுக்குழுவெலாம் நாங்கள் வச்சதான் பொதுக்குழு சொன்னது மாதிரியெல்லாம் செய்ய முடியாது. நீ 1 வருஷம் அங்கே இருந்து